கோவை ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனம் சார்பில் ஆர்எஸ்புரம் மாநகராட்சி பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள புதிய கழிப்பறை மாணவர்கள் பயன்பாட்டிற்காக வியாழக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. ஆர்எஸ்புரம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசின் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் 32 லட்சம் மதிப்பீட்டில் 50% பங்களிப்பில் ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவன தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான எம். கிருஷ்ணன் அவர்கள் வழங்கியுள்ளார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநகராட்சி ஆணையாளர் மு. பிரதாப் புதிய கழிப்பறையை பள்ளி மாணவர்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இன்று நடந்த கோவை மாநகராட்சி இருபாலர் மேல்நிலைப்பள்ளி ஆர்எஸ்புரம் புதிய கழிவறை திறப்பு விழா இன்று நடந்தது. என் பெயர் பி. யோகேஸ்வரன். நான் 7th ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எங்களுக்கு எப்பயுமே காமனாக போகிற பாத்ரூம் தான் இருந்துச்சு. இப்போ எங்களோட தலைமை ஆசிரியர்கள் அவங்க பண்ண உதவினால் எங்களுக்கு இண்டிவிஜுவலாக எல்லாருக்கும் தனித்தனியாக இருக்கிற மாதிரி பாத்ரூம்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோமேட்டிக் வாட்டர் சிஸ்டம்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எப்பயுமே இந்த பாத்ரூம் நாங்கள் க்ளீனிங்காக வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் உறுதிமொழி எடுத்துக்கிறோம். பின்னாடி வந்தனா நல்லா இருக்கும்பா.